ஸோ டென்னிஸ் பால் டோர்னமெண்ட் ஊர் முழுசும் நடந்துட்டு தான் இருக்குது. அதில் நமக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு 2-3 டீம் வந்து சூப்பராக ஆடி ஃபஸ்ட் ப்ளேஸ், செகண்ட் ப்ளேஸ், தேர்ட் ப்ளேஸ் வந்து அடிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸோ எட்டயபுரமில் வச்சு இந்த டோர்னமெண்ட் நடக்குது. இந்த டோர்னமெண்ட்டோட நேம் பார்த்தீங்கன்னா EPM GUYS வெயிட் டென்னிஸ் பால் டோர்னமெண்ட். ஸோ யார் கப்பு வின் பண்ணியிருக்காங்க, யார் மேன் ஆஃப் த டோர்னமெண்ட் வாங்கியிருக்காங்க, ஃபைனல் மேட்ச்சில் யார் மேன் ஆஃப் த மேட்ச் வாங்கியிருக்காங்க எல்லாமே வருது. இந்த வீடியோ எதுக்காக போடுறோம் அப்படின்னா, இவங்களுக்கு ஒரு ட்ரிபியூட்டாக இருக்கட்டும், வெயிட் டென்னிஸ் பால் விளையாடுற பசங்களுக்கு வந்து ட்ரிபியூட்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் நம்ம சேனலில் போடுறோம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் வின்னர்ஸ், கங்க்ராச்சுலேஷன்ஸ் ரன்னர்ஸ் அண்ட் கங்க்ராச்சுலேஷன் தேர்ட் பிளேஸ் வின்னர்ஸ். ஹாய் வணக்கம், நான் தயாக்கராஜகோபால். ஹாய் மைடிய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஹாய் மைடிய வியூவர்ஸ். என்னென்ன தாடியெல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து பண்ண போகிறோம், போலீஸ் சப்ஜெக்ட். அதனால தான் இப்போ இருந்தே வந்து ஒவ்வொரு ஒர்க்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மீஸை வந்து அதுக்காக தான் வச்சுருக்கோம். ஸோ இது இப்போதைக்கு கெட்டப் தான். ஸோ இது தானா ஃபைனல் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு கரெக்டாக தெரியல, அது 2 மாதம் கழித்து தான் தெரியும். ஸோ இப்போ இருந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக வந்து இந்த மாதிரிலாம் வச்சு பார்த்தோம். ஸோ அதுதான் இந்த விஷயம். உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தால் கொடுங்க, நீங்கள் கேட்கலாம். நீங்கள் ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணுவீங்களா? ஏதோ கொஞ்சம் பண்ணியிருக்கேன் இதுக்கு முன்னாடி. ஸோ இப்போ வந்து ஒரு போலீஸ் சப்ஜெக்ட் வந்து சொன்னாங்க, அதனால் அது பண்ணணும் அப்படின்றதுனால இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டயபுரத்தில் வச்சு நடந்த ஒரு வெயிட் டென்னிஸ் பால் டோர்னமெண்ட்டோட ஓவரால் ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட டீம்ஸ் வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க. ஃபஸ்ட் ப்ளேஸ், செகண்ட் ப்ளேஸ், தேர்ட் ப்ளேஸ்னு 3 ப்ரைஸஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. EPM GUYS அப்படின்ற ஒரு டென்னிஸ் பால் டீம் இருக்குது. ஸோ எட்டயபுரத்தில் அவங்க தான் இந்த டோர்னமெண்ட் ஆர்கனைஸ் பண்ணி நடத்தி முடிச்சிருக்காங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. அதாவது நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஆர்கனைசர்ஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு வருவாங்க, ஆனால் இந்த இடத்துல அது நடக்கலை. ஸோ இவங்க என்னமோ வந்து செகண்ட் ப்ளேஸ் அடிச்சிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ப்ளேஸ் யார் அடிச்சிருக்காங்க அப்படின்னா, பிஸ்டல்ஸ் அப்படின்ற ஒரு டீம் இருக்குது, கீழஈராலை சேர்ந்த. நான் சொன்னால அருண் ஒருத்தர் கீழஈராலில் இருக்கார், அவர் லீகெல்லாம் ஆடிட்டுருக்காரு சொன்னால. ஸோ அவங்க டீம் தான். அவங்க டீமில் ஆனந்த் அப்படின்னு நிறைய பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து ஃபஸ்ட் ப்ளேஸ் அடித்தாங்க. சும்மா ஃபஸ்ட் ப்ளேஸ் அடிக்கலைங்க, கிட்டத்தட்ட 5 மேட்ச் ஆடிருக்காங்க. ஸோ 5 மேட்ச் ஆடி ஃபைனலில் வந்து ஆர்கனைசிங் டீமுக்கும் இவங்களுக்கு தான் மேட்ச் நடந்திருக்கு. ரொம்பவே திறமையாக அவங்களோட ஆட்டத்தெல்லாம் காட்டி அந்த மேட்ச்சில் மேன் ஆஃப் த மேட்சும் வாங்கியிருக்காரு அருண். அது மட்டும் இல்லை, அருண் மேன் ஆஃப் த சீரீஸே வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட 5 மேட்ச்சில் 10 விக்கெட்டு, அதுபோக ஃபைனலில் மட்டும் 24 ரன்கள் வந்து அவர் அடிச்சிருக்காரு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கோர் ப்ளஸ் நல்ல விக்கெட்ஸை சேர்த்ததுனால மேன் ஆஃப் த டோர்னமெண்ட் கீழஈராலை சேர்ந்த பிஸ்டல்ஸ் டீமை சேர்ந்த அருணுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ் அருண். ஸோ அது மட்டும் இல்லை, 2வதாக பார்த்தீங்கன்னா EPM GUYS வந்து என்ன சொல்கிறது ரன்னராக வந்திருக்காங்க. 3வதாக யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாடியேட்டர்ஸ்னு சொல்லி ஒரு கோவில்பட்டியில் ஒரு வெயிட் டென்னிஸ் பால் டீம் இருக்குங்க. ஸோ இந்த டீம்ஸ் எல்லாமே எனக்கு தெரியும், நான் தான் விளையாடலை. ஸோ இந்த 3 டீமு தான் பார்த்தீங்கன்னா டோர்னமெண்ட்டுக்கு வந்து கடைசியில் போய் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. ஸோ கிளாடியேட்டர்ஸில் பார்த்தோன்னா விஷ்ணு அவங்களாம் ஆடிருக்காங்க. இந்த சுற்று வட்டாரத்தில் வந்து யார்கிட்ட கேட்டாலுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் டீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் இருக்குது விளாத்திக்குளத்தில். ஸோ அவங்க கூட எதிர்த்து மோதி அவங்கள தான் ஜெயிக்கணும் அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய பேர் டோர்னமெண்ட்டில் ஃபஸ்ட்டு மேட்சே எங்களுக்கு அவங்க கூட தான் போடணும் அப்படின்னு சொல்லலாம் கேட்குறான்னு கேள்விப்பட்டேன். ஸோ நேற்று வந்து கனி ஆடின டீம்னு நினைக்கிறேன், ஒருவேளை அவங்க கிளாடியேட்டர்ஸா அப்படின்றது தெரியல. ஸோ கனி ஆடின டீம் கூட வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து தோத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் கனி டீம், பரவாயில்ல. அடுத்தடுத்த மேட்ச்கள் வந்து வரும். ஃப்ரெண்ட்ஸ் சிசிக்கு வந்து நான் சொல்ல வேண்டியதில்லை, அவங்க ஏகப்பட்ட கப் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அடுத்து நீங்கள் ஒரு ஏதாவது சைடில் வின்னராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதையும் ஃபாலோ பண்ணி இந்த வீடியோவில் போடணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆல் த டீம் அண்ட் தேங்க்யூ. அடுத்து சீக்கிரமே அடுத்தடுத்த வீடியோக்கள் வருது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.